அனைத்து நண்பர்களும் வணக்கம். நான் உங்கள் அருண். இது உங்கள் அருண் எலக்ட்ரிக்கல் சேனல். இன்னைக்கு நம்ம இந்த எலக்ட்ரிக்கல் கிட்டில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாக்கெட்டு ரிமோட் கிட்டில்னுவாங்க. காரணம் என்னென்னா, இதில் சாக்கெட்டில் அதை உட்கார ஹீட் ஆகிட்டு போய் தனியாக நம்ம எடுத்துக்கலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இது கூட உடஞ்சிட்டு இருக்குது. ஆனால் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக இதை ஓப்பன் பண்ணி இது உள்ள எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு என்னென்ன ஃபால்ட் வரும்னு சொல்லிடுறேன். இந்த மேலே இருக்கிற ரிங் வந்து ஃபேஸு, இது வழியாக லைன் போகும். செகண்ட் நியூட்ரல், சென்ட்ரல் அந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்கிறது பாயிண்ட் வந்து எர்த்து. ஏன்னா ஸ்டீல் பாடி இருக்கிறதுனால எர்த்து கண்டிப்பாக தேவை. இந்த 3 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிக்கலாம், இது ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரிமோட் எதுக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தனியாக பாக்ஸ் வச்சு ஹீட் ஆகுதுனால இதுக்கு ரிமோட் கிட்டுன்னு பேர். இது கம்பெனி வந்து பட்டர்ஃப்ளை. இதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டிடுறேன் ஃபால்ட் அதிகமாக என்ன வரும்னு. இந்த சாக்கெட்டில் ஃபால்ட் பார்த்தீங்கன்னா, சாக்கெட் ஒன்றுச்சுன்னா புதுசாக மாற்றிடலாம். இப்போ எல்லாமே அவைலபிள் உங்களுக்கு கிடைக்குது மார்க்கெட்டில். எலக்ட்ரிக் கடையில் கேட்டிங்கன்னா தனியாக கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 3 வயர் வரும். ஃபேஸ் நியூட்ரல் எர்த்து, க்ரீன் வந்து எப்போ எர்த்து, அந்த பக்கம் ரைட்டில் கற்று ஃபேஸ், இந்த பக்கத்து நியூட்ரலு. இந்த சாக்கெட் இதுதான். இந்த சாக்கெட்டில் தான் அந்த 3 ரிங்கு உட்காரும். இந்த 3 ரிங்கு வந்து கனெக்ட் ஆகிட்டு அது உள்ள இந்த காயில் ஹீட் ஆகும். அப்புறம் அதில் ஒரு தெர்மோஸ்டர் ஒரு சுவிட்ச் வச்சுருப்பாங்க. அதுவும் நான் ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். இந்த சாக்கெட்டில் வந்து இந்த சுவிட்ச் இப்படி ஃபிக்ஸ் ஆகும். ஃபிக்ஸ் ஆனால் அது ஆன் ஆகும். அவ்வளோதான் இதில் இருக்குது ப்ராப்ளம். இது வந்து அதிகமாக ஃபால்ட் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதில் இருக்கிற தெர்மோஸ்டருக்கு தான் ஃபால்ட் வரும். அந்த ரீகண்டிஷன் ரீசெட்டும் பண்ணலாம். அது ரீசெட்டு போய் செட் ஆகணும், நீங்கள் செட்டாக மாற்றி ஆகணும். இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல செக் பண்ணும்போது, முதல்ல யாருன்னா இதை ரெடி பண்ணும்போது எர்த்து பக்காவாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் அனுபவம் உள்ளவங்க இதை கிளியர் பண்ணுங்கள். நான் முதல்ல டெஸ்ட் ஆம்பில் இதை செக் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு டெஸ்ட் ஆம்பில் பார்க்கலாம். இந்த டெஸ்ட் ஆம்பில் லைட் எடுத்து அது மேலே இருக்க அந்த மிரரில் தெரியும் உங்களுக்கு. நானே செல்ஃபோனில் வச்சு வீடியோ எடுத்து போட்டதுனால சில வீடியோ உங்களுக்கு காட்ட முடியாது. இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் டெஸ்ட் ஆம்பில் லைட் எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு ரிலீஸ் வந்து பாருங்கள், அதுதான். இது வந்து தெர்மோஸ்டர் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. உங்கள் வீடியோக்காக நான் இது ரிட்டன் ஒன்று வாட்டியாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இது ஒர்க் ஆகல. உள்ள இருக்கிற தெர்மோஸ்டர் ஓப்பன் ஆகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தண்ணி வைக்காத ஓவர் ஹீட் ஆனால் கூட இந்த ஓப்பன் ஆக வாய்ப்பு உள்ளது. இந்த தெர்மோஸ்டர் நீங்கள் ரீசெட் பண்ணலாம். ரீசெட் பண்ணி திருப்பம் அந்த தெர்மோஸ்டர் ரீசெட் ஆகணும்னா நீங்கள் இந்த செட்டை மாதிரி தான் ஆகணும். இதில் ஒரு சுவிட்ச் இருக்கும். இதை ஆன் பண்ணிட்டு நான் ஆன் பண்ணி பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகல. சரி, இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸ்க்ரூ கொஞ்சம் குருவி இருக்குது, அதனால் கொஞ்சம் லைட் ஆகிட்டோம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டேன். இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள், அதுதான் காயில். மெட்டல்லே மோல்டடாக இருக்கும். அது போயிடுச்சுன்னா அது மாற்றிருக்கோம் சைஸ் சுற்றுற மாதிரி. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 700 1100 1200 விற்கிது. அதனால் இதுக்கு ஒர்த்து ஒரு 200 தான் ரிப்பேர் பண்ணுற ஒர்த்து. அதிகமாக செலவு பண்ணால் நம்ம புதுசு வாங்கிட்டு மேலே பார்த்தீங்கன்னா அதில் 2 ஒயர் போகுது பாருங்கள், அது சுவிட்சுக்கு பொறுத்து. 2 சுவிட்சுக்கு பொறுத்து அப்புறம் இந்த தெர்மோஸ்டாட்டர் இது கீழே தான் இருக்கும். உள்ளே ஒரு ஒயிட் கலராக ஒரு பீங்கான் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த தெர்மோஸ்டாட்டருடைய ஹீட்டானா ட்ரிப் ஆகுது. இந்த சமயம் லாக் ஆகிட்டா இருந்தால் கூட ஆன் ஆகுது. அதனால் அது ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நம்ம லைட்டாக ஆன் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். இந்த காயில்லாம் ஓப்பன் ஆச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது, நம்ம புதுசாக வாங்கி ஆகணும். காயிலுக்கு பேரலல் லைனாக ஒரு இண்டிகேட்டர் வரும், கட் ஆஃப் ஆகுது தெரியறதுக்காக. இது இண்டிகேட்டர் தான், இது பேரலாக வருது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தெர்மோஸ்டாட்டர் எங்கே ஷார்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு டெஸ்ட் எடுத்து காட்டுறாப்புல கிளியராக தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த தெர்மோஸ்டாட்டர் இதில் தான் அது நீங்கள் இதை கீழே வச்சு அந்த தகுடு மேலே தூங்கினா ரிலீஸ் ஆகிடும், ஆன் ஆகிடும். திரும்ப திரும்ப இந்த ப்ராப்ளம் வச்சிங்கன்னா இந்த செட்டே விற்கிறாங்க தனியாக, அதை வாங்கி மாற்றிடலாம்.
இது எலக்ட்ரிக்கல் இந்த ஹோம் அப்ளைன்ஸ் ஸ்பேர் விற்கிற கடையில் தான் இது கிடைக்கும். நீங்கள் எலக்ட்ரிக் கடையிலாம் கிடைக்காது. ஹோம் அப்ளைன்ஸ் ஸ்பேர் விற்கிறாங்க பாருங்கள். டேபிள் ஃபேன் காயில், ஆர்மேச்சர், மிக்சி ஃபீல்டு காயில் இந்த மாதிரி விற்கிற ஹோம் அப்ளைன்ஸ் ரிப்பேர் பண்ணுற ஸ்பேர் கடையில் ஒண்டி தான் இந்த ஸ்பேர் கிடைக்கும். நீங்கள் மற்ற கடையிலாம் தேடி அலையாதீங்க. இது 3 ஸ்க்ரூ வரும். அதை கழட்டிட்டு செட்டாக மாற்றிட்டா ப்ராப்ளம் வராது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.